என் தையல் மிஷினே, சாகும் வரை உன்னை நான் மிதிக்கிறேன். ஆனால் நீ என்னை வாழ வைக்கிறாய். 38 வருஷம் கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்தவ என்னை பாதியில் மிதிச்சு வெளியே போன்னு சொல்லிட்டா. ஆனால் நீ மட்டும் என்ன வேண்டான்னு சொல்ல மாட்டேங்கிறியே. மிஷினே, நீதான் என் உசுர். என் உசுர் என் உசுரா நினைச்சவ என் உசுரை எடுத்துட்டா. என் உசுரை எடுத்துட்டா. நீ என் கொலசாமி நீதான். கொலசாமி நீதான். வாழ்க தையல் மிஷின், வாழ்க தையல் மிஷின்.